ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ட்ரூ ஸ்னிப்பெட்ஸ். இப்போ மழை காலன்றதுனால நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து சளி இருமல் தொல்லைக்கான மருத்துவ குறிப்புகள். வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மாதுளப்பழச்சாறும் எலுமிச்சைச்சாறும் ஈக்குவலாக எடுத்து கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா சளி தொல்லைலாம் குணமாகும். ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காயை பொடி செய்து நெய்யில் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அதை காலையில் மாலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மார்பு செடியெல்லாம் குணமாகும். மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் பூங்கற்பூரம் போட்டுட்டு நல்லா சுட வச்சு அந்த சூடோடு தேய்ச்சோம்னா நெஞ்சில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா நெஞ்சு சளியெல்லாம் தீரும். நாலாவது டிப் பார்த்தீங்கன்னா, துளசி சாரோட சிறிது தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா சளி இருமல் எல்லாமே நல்ல குணமாகும். அஞ்சாவது டிப் பார்த்தீங்கன்னா, முத்தின வெண்டைக்காயை எடுத்து அதை கட் பண்ணி சூப் செஞ்சுட்டு நம்ம அதை டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா இருமல்லாம் உடனே நின்றுடும். ஆறாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி இலை சாறை எடுத்துட்டு அது கூட பனங்கற்கண்டு போட்டு கலந்துட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா இருமல்லாம் நின்றுடும். ஏழாவது டிப் வந்து தும்பை இலையும் வெங்காயமும் ஒன்றா அரைச்சிட்டு அதை தண்ணீர் விட்டு காய்ச்சி தேன் கலந்து காலை மாலை அப்படி 2 வேளை குடிச்சிட்டு வந்தோம்னா சளியெல்லாம் குறையும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.